வேற லெவலில் இருக்குது இங்கேருந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டு ஒரு குழியில் போட்டு என்ஜாய் பண்ண வேண்டியது தான் ஃபால்ஸில். நான் அங்கே போயிட்டு வந்து உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஆஃப் ரோடிங் நம்ம வண்டி அங்கேயே விட்டாச்சு. ஆனால் நம்ம சுரேவும் ஒரு அண்ணனை வந்து பார்த்திங்கன்னா வண்டி இது எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எம்டிஓ டியூக்கு. நம்ம வண்டி எடுத்துகிட்டு வரலாம், ஈஸி தான் எடுத்துகிட்டு வரதுக்கு. ஆனால் ஏற்றும் போது ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். சரி, வண்டி வெயிட் வந்து 180 kg. என்ஃபீல்டும் அதே மாதிரி அந்த இடத்துல நிற்கிது. இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி ஏற்றுறதுக்குள்ள ரொம்ப இதுவாகிடும், கஷ்டமாயிடும். ஸோ அதனால் என் வண்டி எடுக்கல. என் வண்டி அங்கேயே இருக்கட்டும். இந்த 2 வண்டி இங்கே இருக்குது. ஸோ குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஃபால்ஸ்லேருந்து வந்து கிளம்பிட்டோம். அண்ட் வெளியவே வந்து பார்த்திங்கன்னா ஏறும் போதே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட பனியாரம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம குளிச்சது அதுக்கும் சரியான பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அப்புறம் அவங்ககிட்ட போயிட்டு பனியாரம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் வயிறு ஃபுல் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பனியாரம் சாப்பிட்டுனே திருப்பி ஏதோ சாப்பிடணும் போல் இருந்தது. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து சேலம் தட்டு வடை அப்படின்னு வந்து போட்டிருந்தாரு. போகிற வழியில் நம்ம வந்து அந்த தட்டு வடையை வந்து ட்ரை பண்ண போகிறோம். நான் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சேலம் ஸ்பெஷல் தட்டு வடை. ஸோ இது வந்து நம்மளுக்கு கொல்லிமலையில் கிடச்சிருக்கு. சேலத்தில் பசங்க தேடி சேலத்தில் கிடைக்கலன்ட்டாங்க. இப்போ நம்மளுக்கு அதுக்கு கொல்லிமலையில் கிடச்சிருக்கு. ஒரு செட்டு 30 ரூபா தான். கூட தண்ணியில் எப்படி சாப்பிட தட்டு வடை செட். ஸோ கார் சட்னி போட்டு தட்டு வடையை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு கேரட்டு, அதுக்கு மேலே திருப்பி தட்டு வடையில் அந்த அடை தானே ப்ரோ அது அந்த அடையில சட்னியை இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே திருப்பி வைக்கிறாங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்மார்ட்டி விளாக்ஸ் டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவார். என்ன ப்ரோ நம்ம எடுத்து அப்படியே வாயில போகிறோம். அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தருது. சட்னி தனியாக தருது, பீன்ஸ் பீட்ரூட் கேரட் தனியாக தருது. நல்லா. அதுக்கப்புறம் ரூம் போய்ட்டு சாப்பிடவே இல்லை, வெறும் பணியாரம் தான் சாப்பிட்டேன். ரூம் போயிட்டு சாப்பிட்டு கன்டினியூ பண்ணுறோம். குட் மார்னிங் கைஸ். வேறு லெவலில் இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ரூமில் வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். காலைல எழுஞ்சி இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 6 ஆகுது. வேறு லெவலில் இருக்குது இந்த கிளைமேட்டு. எதிர்பார்க்கவே இல்லை. ஃபுல்லாக சுற்றி மிஸ்ட்டு தான். வேறு லெவல். அங்கே பாருங்கள், வெறித்தனமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக மிஸ்ட்டு. இப்படி இருக்குது. ஐயோ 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 ஒன்றுமே தெரியலடா. வேறு லெவல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீக் பாறை வியூ பாயிண்ட் போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். மிஸ்ட்டாக தான் இருக்குது. சில்லுன்னு வேறு ஆகுதுடா. வேறு லெவலில் இருக்குது இடம். எங்கிட்ட போகிறதே தெரியல. வருது ஸோ காலைல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்டுலாம் வேறு லெவலில் இருந்தது. அதை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். இதுவும் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்க, சுரே முன்னாடி போகிறார். அவர் வந்து மோட்டோ விளாகிங் செட்டப்லேயே போயிட்டுருக்கிறாரு. நான் ஹெல்மெட்டில் அதை எடுத்துகிட்டு வரல, ஃபோன்லேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வேறு லெவலில் இருக்குது. இந்த மிஸ்ட்டு ஆனால் உண்மையாக வேறு லெவலுங்க. எதிர்பார்க்கவே இல்லை. மணி 8:30 ஆகுது. ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன். மணி இப்போ கரெக்டாக 8:31. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது மிஸ்ட்டு. இன்னும் போகவே இல்லை. ஸோ இது என்ஜாய் பண்ண வந்தோம். பரவாயில்ல பரவாயில்ல.
பாருங்க ஒன்றுமே தெரில, ஃபுல் மிஸ்ட்டு தான், சுத்தமாக எதுவுமே தெரில. வியூ பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளவுட்ஸ் வந்து மூவ் ஆரம்பிச்சிருச்சு. அந்த வியூ பாருங்க, இப்போ தான் தெரியுது, இவ்வளோ நேரம் மிஸ்ட்டாக தெரிஞ்சிருந்தது, அப்படியே அந்த க்ளவுட்ஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மலை வேற லெவலில் தெரியுது. வேற லெவலில் இருக்கு இங்கேருந்து. இங்கேருந்து கீழே விழுந்தா நான் காலி. வர மாதிரி ஓகே, நம்ம மேலே ஏறி போவோம். இங்கே இருக்கிற வந்து பைனாப்பிள் இது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் மரத்துலேருந்து எடுத்தது. ஸோ டேஸ்ட்டுக்காக நாங்கள் வந்து இது கட் பண்ணி இப்போவே கொடுங்க அப்படின்னு கேட்டோம். இப்போ எப்படி இருக்குன்றத வந்து பார்க்க போகிறோம். எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்கப்பா. வேற லெவலில் இருக்கா? நாங்கள் பாருங்க சுரே சொல்கிறாரு பாருங்க, திருப்பி சொல்லுங்க ப்ரோ. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, நான் பார்க்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம். பெரிய பீஸ் ஆகிடும் பா. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. சாப்பிட்டு முடிப்போம். எப்படி தான் போகணும்? நம்ம எல்லாமே எடுத்துடும்ல. காட்டுதுல மேப்பு. ஓகே ப்ரோ, பை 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 பாய் ப்ரோ, பாய் ப்ரோ. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வழியாக போக போகிறோம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு போகிறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஏற்காடு, இங்கேருந்து அவங்க வந்து ஏற்காடு போகிறாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஏற்காடு போயிட்டோம். ஸோ அதனால் நான் வந்து ரிட்டன் வீட்டுக்கு போக போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொல்லியில் வந்து சிவன் கோவில் இருக்குது, ஆககங்கை முன்னாடி. அங்கே சிவன் கோவில் போயிட்டு ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போக வேண்டியது தான். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் வந்து நாங்கள் வாக்கிங் வந்திருந்தோம். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு. பார்த்திங்கன்னா மின்மினி பூச்சிலாம் இருந்தது. அந்த மின்மினி பூச்சிலாம் அவங்க வந்து பிடிச்சிட்டு எப்படி லைட் இருக்குது அப்படின்றதெல்லாம் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ரோடு வரும்போது அந்த ஞாபகம் தான் வருது. இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக வேறு லெவலில் இருந்தது. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஒன் டே தான் ஸ்டே பண்ணோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து ஃபன் இருந்தது. எல்லோரும் ஜாலியாக பேசிட்டு அந்த மாதிரி இருந்தோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. நம்ம இப்போ போகும்போது பார்த்திங்கன்னா 70 ஏர்போர்ட் பெஞ்ச் வழியாக போக போகிறது இல்லை, இது வேறு ஒரு ரூட் வழியாக போக போகுது. இங்கேருந்து அப்படியே போயிட்டு ஆத்தூர் கனெக்ட் ஆகும். இன்றைக்கி இந்த ரோடு கூகுள் தான் கூட்டிகிட்டு போகுது. ஸோ 70 ஏர்பென்ஸ் மின் வழியாக நம்ம போகாமல் வேறு ஒரு ரூட் வழியாக போகிறோம். வேறு லெவலில் இருக்காங்க பாருங்கப்பா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு ரூட்டில் வர்றது இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹைவே கனெக்ட் ஆகிட்டோம். கொஞ்சம் வந்து ரொம்ப சுற்றிட்டு வந்தோன்னே சொல்லலாம். ஆனால் ரூட்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக சென்னைக்கு வந்து ஸ்ட்ரெச் வைக்க வேண்டியதான். போகும்போது ஒரே ஒரு இடத்துல நிறுத்தி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான்.
திருப்பி நெக்ஸ்ட் ரைடு எப்போ போவோம் அப்படின்றது தெரில. கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக திருப்பி ரைடு போகணும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இல்லை. ஆனால் டார்க் க்ளவுட்ஸ் இருக்குது தூரத்தில். அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. டார்க் க்ளவுட்ஸ் இருக்குது. போகிற வரைக்கும் மழை இருக்கக்கூடாது. நான் இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தாலும் செகண்ட் பார்ட்டை தான் போடுவேன், எண்ட் ஆஃப் த வீடியோ. ஸோ ஃபஸ்ட் பார்ட்டையும் எல்லோரும் போய்ட்டு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் போட்டுருங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் வந்து தேவை போட்டாச்சு. இப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா திண்டிவனம் தாண்டி வந்துட்டேன். இன்னொரு சென்னைக்கு வந்து ஒரு 100 கிலோமீட்டர் தான் இருக்குது. பரவாயில்ல. பார்த்திங்கன்னா இங்கே தான் மழை. அங்கெல்லாம் மழையே இல்லை. திண்டிவனத்துலேயே மழை இல்லை. திண்டிவனம் தாண்டி வரும்போது தான் மழை ஆரம்பிச்சிருச்சு. சரி, நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் போகணும்.